ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு டக்கர் சமையல். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் பாக்ஸோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். நான் ரெண்டு டைப்பில் ஸ்டோரேஜ் பாக்ஸ் வாங்கியிருக்கேங்க. ஒன்று ரெக்டாங்கிள், இன்னொன்று ஸ்கொயரு. ஃபஸ்ட்டு ஸ்கொயர் டைப் பார்த்துடலாம். இது பேக் ஆஃப் 4ங்க. நான் வாங்கும்போது இதோட ப்ரைஸு 205 ரூபா. மொத்தம் 4 பாக்ஸ் வரும். இந்த ப்ரைஸ்க்கு இது வர்த்தான ப்ராடக்ட் தான். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் ரிமூவபிள் ட்ரெயின் பிளேட் கொடுத்துருக்காங்க. இந்த பிளேட்டுக்கு அடியில் 12 ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. இதனால காய்கறிகள் பழங்கள்லாம் வைக்கும்போது அதில் இருக்க தண்ணி எல்லாம் ட்ரைன் ஆகி கீழே நின்றுக்கும். இதனால காய்கறிகள் பழங்கள் எல்லாம் சீக்கிரமாக அழுகி போகாமல் கொஞ்ச நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த பாக்ஸு 2500 ml கெப்பாசிட்டி இருக்குங்க. ரெக்டாங்கிள் பாக்ஸை விட இந்த பாக்ஸில் கொஞ்சம் அகலமான பொருள் எல்லாமே கூட வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸில் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஃப்ரிட்ஜும் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். ஸ்பேஸும் கொஞ்சம் நிறையா கிடைக்கும். நான் ரீசெண்டாக தாங்க ஃப்ரிட்ஜு வாங்கினேன். ஸோ அதோட டீட்டெயில்ஸ் கூட லாஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெக்டாங்கிள் ஸ்டோரேஜ் பாக்ஸோட அன்பாக்சிங் பார்த்துடலாம். இது பேக் ஆஃப் 8ங்க. நான் வாங்கும்போது இதோட ப்ரைஸ் 272 ரூபா. மொத்தம் 8 பாக்ஸ் இருக்கும். இந்த ரெக்டாங்கிள் ஸ்டோரேஜ் பாக்ஸோட கெப்பாசிட்டி 1500 ml. ஒவ்வொரு பாக்ஸ்லேயுமே ரிமூவபிள் ட்ரெயின் பிளேட் கொடுத்துருக்காங்க. பிளேட்டுக்கு அடியில் 6 ஸ்டாண்ட் இருக்குது. ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸில் இருக்க தண்ணி எல்லாமே ட்ரைன் ஆகி அடியில் தங்கிடும். இதனால காய்கறி பழங்கள் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த ரெக்டாங்கிள் ஸ்டோரேஜ் பாக்ஸ் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஏன்னா இதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, கேரட்டு, பீன்ஸு, வெள்ளரிக்காய், புடலங்காய் இந்த மாதிரி நீளமாக இருக்க காய்கறிகள்லாம் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே எந்த ஒரு பொருளையுமே ஓப்பனாக வைக்காமல் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வைக்கும்போது ஒரு காயோட வாசனை இன்னொரு காய் கூட மிக்ஸ் ஆகாது. சப்போஸ் அழுகி போனாலுமே அந்த பாக்ஸ்குள்ளேயே தான் இருக்கும். இதே மாதிரி ஃப்ளவர்ஸும் பாக்ஸ்குள்ளே போட்டு லாக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அந்த வாசனை ஃப்ரிட்ஜ் மொத்தம் பரவாமல் இருக்கும். ஸ்கொயரில் 4 பாக்ஸு, ரெக்டாங்கிளில் 8 பாக்ஸு, மொத்தம் 12 பாக்ஸு. டோட்டலாக எனக்கு 477 ரூபா ப்ரைஸ் வந்துச்சு. என்னடா புது ஃப்ரிட்ஜ் வாங்கினதுமே இவ்வளோ கண்டெய்னர்ஸ் வாங்கிட்டேன்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைங்க. ஆக்சுவலி நானும் என் சிஸ்டரும் ஷேர் பண்ணி வாங்கிட்டோம். ஸோ எனக்கு மட்டும் 240 ரூபாய்க்கு 6 கண்டெய்னர்ஸ் கிடைச்சிருச்சு. 6 ஸ்டோரேஜ் பாக்ஸுமே நல்லா வாஷ் பண்ணிட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ள ஸ்டோர் பண்ணியாச்சு. பார்க்கறதுக்கு ஒவ்வொரு பொருளுமே நல்லா விசிபிளாக தெரியுதுங்க. ஒவ்வொரு பொருளுமே ஒவ்வொரு கண்டெய்னர்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணியாச்சு. ஃப்ரிட்ஜ் பார்க்கறதுக்கும் நீட்டாக இருக்குது, நிறைய ஸ்பேஸும் கிடைக்கிது. ஸோ ஃப்ளிப்கார்ட்லேருந்து நான் வாங்கினா 2 டைப் ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் பாக்ஸோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ.